Greetings to you all. Welcome to class 3rd, English, term 1, unit 3, the world around us, prose, and today we are going to do the poem Beauty of Nature in detail. இன்னைக்கு நம்ம the world around us poem பார்க்குறோம் in detail, Tamil and English explanation with a lot of images. நிறைய image வச்சு படிக்கிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகே, படிக்கலாமா? Fine children. My house is located near the mountain. Where is yours? என்னோட ஹவுஸ் மவுண்டன் பக்கமாக இருக்குது, மலை பக்கமாக இருக்குது. Where is yours? உங்கள் வீடு எங்கே இருக்குது? நீங்கள் தான் சொல்லணும், எனக்கு தெரியாது இல்லையா, ஐ டோன்ட் நோ. உங்கள் வீடு எங்கே இருக்குது, யூ கேன் டெல் மீ. ஓகே, கமெண்ட் செக்ஷன் அப்படி தட்டி விடுங்க பார்க்கலாம். ஃபைன். வெல்கனோ, இப்போது நம்ம பார்க்குறது லுக் அண்ட் சி, பார்த்து சொல்லலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் வெல்கனோ. வெல்கனோனாக்கா எரிமலை. எரிமலை எப்படி வெடிக்கும், லைக் தட். ஓகே, அப்படியே பூமி அப்படி வெடிச்சு செதறி எரிமலையா அனலா தீ மாதிரி லிக்விட் ஃபார்மாக வெளியே வர்றது, தட் இஸ் கால்ட் அஸ் வெல்கனோ. கீழேருந்து லாவா. ஓகே, யூ கேன், நீங்கள் பெரிய ஆள் ஆகும்போது படிப்பீங்க, அவர் ஏர்த் வந்து 3 லேயர்ஸாக இருக்குது. கோர், மேண்டில், க்ரஸ்ட். மேலே இருக்கிற பாகம் க்ரஸ்ட்டு. அப்போ கோர் வந்து ஹீட்டாக பேர்னாக இருக்குது. ஸோ அந்த அப்படியே அந்த லாவா அப்படி மேலே வெடித்து வர்றது தான் வல்கனோ. ஓகே, ஸோ வல்கனோ, அந்த வல்கனோ தான் இந்த லேட்டஸ்ட் ஸ்டேஜஸ் அப்படியே ஒரிஞ்சு போகும்போது மவுண்டனாக மாறிடுது. ஃபைன் சில்ட்ரன். அப்படியே குழம்பு கொதிக்குதுன்னு வைங்களேன், அப்படி கொதின்னு கொதிச்சு தபக்கடின்னு வந்துடுது இல்லையா, லைக் தட். ஆல் ரைட், ஃபைன் சில்ட்ரன். நெக்ஸ்ட் ஒன் டெசர்ட். டெசர்ட்னா என்ன? பாலைவனம். ஸோ அங்கே பாலைவனத்தில் தண்ணியெல்லாம் நிறையவே இருக்கிறது இல்லை, ஃபுல் ஆஃப் சாண்ட் ஒன்லி, மணல் காடாகவே இருக்கிறது. அண்ட் அங்கே நிறைய ஸ்டாம் எல்லாம் வரும், லைக் சாண்ட் ஸ்டாம் எல்லாம் வரும். வி காண்ட் வாக் அட் ஆல், கால் கீழே வைக்க முடியாது. Camel is the ship of the desert, and there we cannot run our 2-wheeler or 4-wheeler or anything. அங்கே ஆட்டோ பஸ் எல்லாம் ஓடுறதில்ல, பிகாஸ் இட் இஸ் ஸோ சாண்டி. ஓகே, ஸோ டெசர்ட்னாக்கா பயங்கர சூடு, பயங்கர ஹீட். ஓகே, அந்த ஹீட்லேயும் குட்டியாக ஒரு தண்ணியெல்லாம் இருந்துச்சுனாக்கா that we call it as oasis. ஒயாசிஸ்னால் என்ன? பாலைவன சோலை. ஆல்ரைட், ஸோ ஒயாசிஸ்னாக்கா பாலைவன சோலை. இந்த ஃபுல்லும் டெசர்ட்டு, ஃபுல்லும் சாண்டாக இருக்குது, ஹாட் சாண்ட். அங்கே ஒரு குட்டி இடம் இருக்குது, நல்ல வாட்டராக, லிட்டில் பிட் ஆஃப் ட்ரீஸ் அண்ட் பிளான்ஸ், ஷ்ரப்ஸ் அண்ட் எவ்ரி திங். தேர் சம் birds and all will come. So that place is called as oasis. Okay, the next one, plain. Plain-naga sama nila veli. It means samama இருக்கிறது. For example, now we are all living in plains only. If we go to Himachal Pradesh, Arunachal Pradesh, Nepal, அங்கெல்லாம் பார்த்தா ஃபுல்லும் மவுண்டன் ஒன்லி, சுற்றி எங்கே பார்த்தாலும் மவுண்டன் ஒன்லி. ஸோ அது பார்த்துட்டு இது பார்க்கும்போது இட் இஸ் ஃபுல் ஆஃப் plains. Fine children. Now moving on to island. Island என்ன? தீவு. தீவுனாக்கா ஃபுல்லும் கடலுக்கு நடுவில் குட்டிய லேண்ட் இருந்துச்சுனாக்கா that is called as island. ஐலண்ட்னா என்ன? கடலுக்கு நடுவில் ஒரு land. It means 4 sides covered with water is called as island. India is a peninsula. 3 sides covered with water means peninsula. நம்ம இந்தியா 3 கடல் தொட்டிருக்குது இல்லையா? What are all there? Arabian Sea, Indian Ocean, Bay of Bengal. இது 3 இந்தியாவை சுற்றி இருக்குது. ஸோ இந்தியா இஸ் அ பெனின்சுலா. நம்ம படிக்கிறது ஐலண்ட், 4 சைடு சுற்றி இருந்தாக்கா ஐலண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், ஆண்டமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ், மால்தீவ்ஸ், ஸ்ரீலங்கா, லக்ஷதீப், இந்த மாதிரி. ஆனால் குட்டி குட்டி ஐலண்ட்ஸு கிளஸ்டராக இருக்கும், நிறைய ஐலண்ட்ஸு, ஆயிரக்கணக்கு ஐலண்ட்ஸ் சேர்ந்து இருக்கும். சரியா? ஸோ தேட் இஃப் யூ கோ இன் ஏரோப்ளேன் அண்ட் ஆல் யூ கேன் சி, கீழே பார்த்தாக்கா குட்டி குட்டியாக க்ரீனாக புஷ்ஷாக உட்காந்துருக்கும். ஸோ தென் வி கேன் அண்டர்ஸ்டாண்ட், ஓ இது ஒரு ஐலண்டா அப்படின்னு பார்க்கலாம். ஆல் ரைட் சில்ட்ரன். ஓகே, நான் மூவிங் ஆன் டு த நெக்ஸ்ட் பேஜ். கிளேஷியர். கிளேஷியர்னாக்கா மலையில் மேலே வி கேன் சி ஐஸ் கேப். ஐஸ் கேப்னாக்கா பனி உள்ளே உட்காந்துருக்கும். ஸ்னோ கேப்டு மவுண்டன்ஸ், பனி மலை. ஸோ இந்த ஸ்னோ கேப்ஸு அப்படியே நகர்ந்து வாட்டராக உருகி வரும் பாருங்கள், that is called as glacier. மூவிங் ஐஸ் இஸ் called as glacier. ஓகே, அந்த ஐஸ் கேப் நகர்ந்து வாட்டராக உருகி வர்றது கிளேஷியர். ஆல்ரைட், ஓகே. தென் மவுண்டன் என்ன? மலைகள். மலை நிறைய குன்றுகள் சொல்கிறோம் இல்லையா, மலைகள் நிறைய பெருசாக மலைகள், மவுண்டன். அண்ட்
ரெண்டு மலைக்கு நடுவில் இருக்கிறது வேலி. வேலினா பள்ளத்தாக்கு. ஆல்ரைட். ஸோ மவுண்டனாக்க மலைகள், மலைகளுக்கு நடுவில் இருக்கிறது வேலி. ஓகே. ஸோ ஆஃப்டர்வர்ட்ஸ் அந்த தண்ணி நகர்ந்து வருது இல்லையா, ஸோ அது ரிவர். மூவிங் வாட்டர் இஸ் கால்ட் அஸ் ரிவர். தண்ணி ஓடுற தண்ணி மீன்ஸ் ரிவர். ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு லேக் பார்க்குறோம். லேக்குனா என்ன? லேக்குனாக்கா அப்படியே குளம், குட்டை, பாண்ட் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுதான் லேக். ஃபைன் சில்ட்ரன். இன்னும் நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. வில் ஸ்டடி later on. Fine children. Okay, now let us sing poem Beauty of Nature. Okay children, Beauty of Nature poem. Mountains are the highest, valleys are the lowest, plains are flat like a mat. Don't we all know that? Okay, இப்போ pictures எல்லாம் படிச்சோம் இல்லையா, சேம் வேர்ட்ஸ் இங்கே வருது. ஸோ இட் வில் பி ஈஸி ஃபார் யூ டு அண்டர்ஸ்டாண்ட். மவுண்டன்ஸ் ஆர் த ஹையஸ்ட். சரி, இது போயம்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறோம் உங்களுக்கு. இந்த என்டையர் யூனிவர்ஸ் சரியும் இல்லையா, கேலக்ஸி, மில்கி வே, அதெல்லாம் பார்க்கும்போது யூ கேன் சி அவர் சோலார் சிஸ்டம். நீங்கள் படிச்சிருப்பீங்க சோலார் சிஸ்டம். அவர் சனுக்கு பக்கத்துலையாக இருக்கிறாங்க மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ், ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன், முன்னாடி ப்ளூட்டோ இருந்தது. இப்போ இத்தனை பிளானட்ஸ்லேயும் the only planet which has life, இத்தனை பிளானட்ஸ்லேயும் ஒரே ஒரு பிளானட்டுக்கு மட்டும்தான் உயிர் இருக்குது. இட் மீன்ஸ் உயிர் கொடுக்குற சக்தி இருக்குது. அண்டர்ஸ்டாண்ட்? கரெக்டான சிச்சுவேஷன், அட்மாஸ்ஃபியர்லாம் இருக்குது, கரெக்டான ஏர், வாட்டர் அண்ட் ஆல் த அதர் திங்ஸ் கன்வீனியண்ட்டாக, கம்ஃபர்டபுளாக, காசியாக இருக்கிறது ஏர்த்துக்கு மட்டும். அண்ட் நாட் ஓன்லி தேட், அங்கே தான் நிறைய பிளான்ஸ், ட்ரீஸ், ரிவர், பேர்ட்ஸ், மவுண்டன்ஸ், எவ்ரி திங். ஷால் வி என்டர் சில்ட்ரன்? ஓகே. மவுண்டன்ஸ் ஆர் த ஹையஸ்ட். மவுண்டன் என்ன? மலை. படிச்சிருக்கோம் இல்லையா? மலை குட்டியாக இருக்குமா? இல்லை. மவுண்டன்ஸ் ஆர் த ஹையஸ்ட், டாலாக ஹையாக இருக்குது. ஓகே. வேலிஸ் ஆர் த லோவஸ்ட். வேலிஸ்னா என்ன? பள்ளத்தாக்கு. ரெண்டு மலைக்கும் நடுவில் இருக்கிறது வேலிஸ். வேலிஸ் ஆர் த லோவஸ்ட், தாழ கம்மியாக கீழே இருக்கிறது. ஓகே. பிளெயின்ஸ் ஆர் ஃப்ளாட் லைக் அ மேட். ஸோ பிளெயின் என்ன? சம வெளி நிலம். Plains are flat like a mat. Don't we all know that? இதெல்லாம் தெரியாத நம்மளுக்கு, இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஓகே. மவுண்டன்ஸ் ஆர் த ஹையஸ்ட். மவுண்டன் டாலாக இருக்குது, ஹையஸ்ட். வேலிஸ் பள்ளத்தாக்கு, லோவஸ்ட். பிளெயின் மேட் மாதிரி, பாய் மாதிரி ஃப்ளாட்டாக நீளமாக இருக்குது. Don't we all know that? Okay children. So now let us see the rhyming words and rhyming scheme for this stanza. ரைமிங் வேர்ட்ஸ் அண்ட் ரைமிங் ஸ்கீம்னு சொல்லும் போதே நம்மளோட கண்ணு லாஸ்ட்டில் போகணும். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள், ட்விங்கிள் ட்விங்கிள் லில் ஸ்டார், ஹவ் ஐ வண்டர் வாட் யூ ஆர். ஓகே. ஸ்டார், ஆர், அப்போ சேம் சவுண்ட் கொடுக்கும்போது இட் ஆட்ஸ் கிரேஸ், இட் ஆட்ஸ் பியூட்டி டு த போயம். நம்ம இங்கே பார்க்கலாமா? மவுண்டன்ஸ் ஆர் த ஹையஸ்ட், வேலிஸ் ஆர் த லோவஸ்ட். அப்போ ஸ்ட் ஹையஸ்ட், ஃபர்ஸ்ட் லைன் லாஸ்ட் வேர்ட். செகண்ட் லைன் லாஸ்ட் வேர்ட் லோவஸ்ட். அப்போ அப்போ இது ரெண்டு சேம் சவுண்ட். ஹையஸ்ட், லோவஸ்ட், ஹையஸ்ட், லோவஸ்ட். அப்போ அதுக்கு ரெண்டு ஏஏ போட்டுக்கலாம். தேர்ட் லைன் பாருங்கள். பிளெயின்ஸ் ஆர் ஃப்ளாட் லைக் அ மேட். டோன்ட் வி ஆல் நோ தட்? ஓகே. மேட், தட். அப்போது இருக்குதா? அப்போ பி போட்டுக்கலாம். ஓகே. மூவிங் ஆன் டு செகண்ட் ஸ்டான்ஸா. ஐலண்ட்ஸ் ஹாவ் வாட்டர் ஆல் அரவுண்ட். ஐலண்ட்ஸ்னால் என்ன சொல்லியிருக்கேன்? தீவு. தீவு மீன்ஸ் சுற்றியும் தண்ணி இருக்கிற இடம் தான் தீவு. ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள், when you travel in the aeroplane or எங்கெல்லாம் போனீங்கன்னாக்கா குட்டியாக லேண்ட் இருக்குது, ஆனால் சுற்றியும் வாட்டர். ஸோ தேட் பிளேஸ் இஸ் கால்ட் அஸ் ஐலண்ட். ஐலண்ட்னா என்ன? a place which is surrounded by water. Islands have water all around. Thousands of these can be found. இது ஒன்று ரெண்டு இல்லை, thousands, ஆயிரக்கணக்கான ஐலண்ட்ஸ் இருக்குது. நம்ம லக்ஷதீப்பை எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். லக்ஷதீப் வச்சுக்கலாம், மால்தீவ்ஸ் வச்சுக்கலாம். அங்கேயே மோர் தென் thousands ஆஃப் ஐலண்ட்ஸ் ஃபார் ஒன் கண்ட்ரி. ஒரு நாடு தான், ஆனால் thousands ஆஃப் ஐலண்ட்ஸ் இருக்குது. சில ஐலண்டில் ஆளே இருக்கிறது இல்லை. ஓகே. அன்இன்ஹாபிட்டட் ஐலண்ட்ஸ். ஒரு சின்ன இடமே ஒரு ஐலண்ட் தான். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ஸ்கூல் லெவல், ஸ்கூல் ஏரியா அளவுக்கு தான் இருக்குமே. சுற்றியும் தண்ணி இருந்துச்சுன்னா அது ஒரு ஐலண்ட். டு யூ ஃபாலோ சில்ட்ரன்? ஓகே. இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போகும்போது கிளியராக பார்க்கலாம். அது அப்படி போகும்போதே நிறைய ஐலண்ட்ஸ் குட்டி குட்டியாக இருக்குமே. ஓகே. இது அன்ஹாபிட்டட் ஐலண்ட். சுற்றி தண்ணி இருக்கும், சின்ன சின்ன லேண்ட் நடுவில். ஓகே. ஐலண்ட்ஸ் ஹாவ் வாட்டர் ஆல் அரவுண்ட். thousands of these can be found. ஆயிரக்கணக்கான ஒரு ஐலண்ட்ஸ் பார்க்கலாம். அதுதான் பியூட்டி ஆஃப் த நேச்சர். அதுதான் இயற்கையின் அழகு.
deserts have sand and palm trees. அது மட்டுமா? இப்போ டெசர்ட்ஸை பார்த்தீங்கன்னாக்கா பாலைவனம், அங்கே வந்து sand மணல் and palm trees. ஓகே, பேரிச்சம்பழம் ட்ரீஸு அந்த மாதிரி பாம் ட்ரீஸ் நிறைய இருக்குது. Oceans have waters from many seas. ஓஷன்ஸ்னாக்கா கடல். ஓஷன்ஸ் எல்லாம் எல்லா சீஸ்லேருந்து தண்ணியும் மிக்ஸ் ஆகி ஒரே இடத்துல சங்கமிக்கிறது. ஓகே, deserts have sand and palm trees. Oceans have waters from many seas. ஓஷன்ஸ்க்கு எல்லா தண்ணியும், கங்கை தண்ணியும் அங்கே போயிடும், எல்லா ரிவரும் சேர்ந்து போய் ஓஷனில் ஜாயின் ஆகிடுது. ஓகே, now shall we see the rhyming words and rhyming scheme, children? First line, I'll read first. Islands have water all around. Thousands of these can be found. Deserts have sand and palm trees. Oceans have waters from many seas. Okay. First line, last word பாருங்களேன், around. Second line, last word, found. So around, found. Around, found. அப்போ same sound. So A. Third line, last word, trees. Fourth line, last word, seas. Trees, seas. Trees, seas. So BB. A, BB. Okay, now last couplet. So 2 lines இருக்குது. Beautiful is the planet that I live in. There is no other place that is akin. So beautiful is the planet. இதுக்கு பியூட்டிஃபுல், மார்வலஸ், ஃபென்டாஸ்டிக், இப்படி நிறைய வேர்ட்ஸையே சொல்லிட்டு போகலாம். அழகு, அழகுக்கு அழகு பிளானட். ஏன்னா நம்மளுக்கு இப்போ கண் இருக்குது, அதை பார்க்குறோம், ரசிக்கிறோம், அதோட அருமை, அதோட அழகு தெரியல. நம்ம கண் இல்லாமல் திடீர்னு பார்த்தோன்னு வைங்களேன், ரியலி அமேசிங். ஸோ பியூட்டிஃபுல் இஸ் த பிளானட். நம்மளோட இந்த எர்த் செம்ம பியூட்டிஃபுல், செம்ம சார்மிங், செம்ம ஃபென்டாஸ்டிக் that I live in. நம்ம வாழக்கூடிய இந்த பூமி அவ்வளோ அழகான பிளானட். There is no other place that is akin. ஓகே, இந்த மாதிரி ஒரு பிளானட், இந்த மாதிரி ஒரு பிளேஸ் எங்கேயுமே இல்லை. அதுதான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இந்த சோலார் சிஸ்டம் we have many planets, right? 8 planets are there. Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune இருக்கிறாங்க. But the only planet which has life is our Earth. இதில் எல்லாத்துலேயும் லைஃப், உயிர் வாழக்கூடிய ஒரே பிளானட் எர்த். சரியா? அங்கே தான் கரெக்டான கிளைமேட், கரெக்டான ஏர், லேண்ட், வாட்டர் எல்லாமே இருக்குது மக்கள் வாழ்கிறதுக்கு. நாட் ஓன்லி ஃபார் ஹியூமன் பீயிங், ஃபார் அனிமல்ஸ், பேர்ட்ஸ், ட்ரீஸ் அண்ட் இன்செக்ட்ஸ் அண்ட் எவ்ரிபடி. இட் இஸ் ஸோ கம்ஃபர்டபுள் அண்ட் கன்வீனியன்ட். ஸோ ஜஸ்ட் இமேஜின் சில்ட்ரன், இஃப் அவர் எர்த், ஆக்சுவலி எர்த் இஸ் ஹேவிங் டூ எக்ஸ்ட்ரீம். கோல்டும் பயங்கரமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அண்டார்டிகா, ஆர்டிக், எவ்ரி திங் இஸ் பயங்கர கோல்டு. ஸ்னோ கேப் ஆஃப் த வேர்ல்டுன்னு சொல்லலாம். அங்கெல்லாம் வாழவே முடியாது, அவ்வளோ ஜில்லுன்னு உள்ள இடமும் இருக்குது. அண்ட் ஹாட் டெசர்ட், தார் டெசர்ட், சஹாரா டெசர்ட், இந்த மாதிரி பயங்கர ஹீட்டான இடமும் இருக்குது. ஸோ நவ் டெல் மீ, இஃப் அவர் எர்த் இஸ் லிட்டில், ஒரு 1 inch 2 inch இந்த சைடாக, சூரியன் பக்கமாக, சன் பக்கமாக போயிடுச்சுனாக்கா, we wouldn't have been lived. நம்ம வாழவே முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருந்திருக்கும் இல்லையா? இப்போவே so much deserts are there. ஸோ இமேஜின், நம்ம எர்த் சூரியன் பக்கமாக கொஞ்சம், நாட் ஸோ மச், ஒரு 2 inch நகர்ந்து உட்காந்துருந்துனாக்கா, we can't live. We would have been burnt. எரிஞ்சு சாம்பலாக இருந்திருப்போம். ஓகே, சேம் எர்த் ஒரு 2 inch இந்த சைடு, நெப்டியூன் சைடு போயிருந்தோம்னாக்கா, we would have been frozen. ஏற்கனவே ஐஸ் கேப் ஆஃப் த வேர்ல்டு, அண்டார்டிக், ஆர்டிக்கெல்லாம் இருக்குது. கொஞ்சம் இந்த சைடு போயிருந்தாக்கா ஃப்ரீஸ் ஆகி சில்லாகி முடிஞ்சிருக்கும் ஒர்க்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி கரெக்டான இடத்துல அழகாக வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இட் இஸ் அவர் டியூட்டி, ஃபோர்மோஸ்ட் டியூட்டி டு ப்ரொடெக்ட் அவர் நேச்சர், சேவ் அவர் நேச்சர், என்ஜாய் த பியூட்டி ஆஃப் த நேச்சர். Fine children, I hope all of you understood. Now let us sing this particular poem in a song format. Okay? So I think all of you know the song. Come little children, come to me, I will teach you ABC. தெரியும் இல்லையா அது? ஸோ அந்த டியூனில் பண்ணாக்கா ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ let us do like that. Okay? Mountains are the highest, valleys are the lowest, plains are flat like a mat. Don't we all know that? Don't we all know that? Islands have water all around.
thousands of these can be found. Deserts have sand and palm trees. Oceans have water from many seas. Oceans have water from many seas. Beautiful is the planet that I live in. There is no other place that's akin. There is no other place that is akin. Okay, children, you try. You will sing better than me. Enna vida azhaga padipinga. Okay, all the best. So do not miss to watch other explanation videos with a lot of images. Thank you, children.